நம்ம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கேமிங் அப்படின்னு சொல்லப்படுற எஸ்பி ரோட்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கிற ஒரு கேமிங் சென்டர் தான். இது கேமிங் சென்டர்னு சொல்றதா இல்ல ஒரு கம்ப்யூட்டருக்கான ஒரு ஹப்னு சொல்றதான்னு தெரியல. எல்லா லேப்டாப், டெஸ்க்டாப், like hard disk, SSD, RAM, XYZ item. Okay. What are the specifications that you have from the lowest to highest? Gaming system ಅಂದ್ರೆ 30,000 starting இருக்குது. Okay. 30,000, 40,000, 50,000, 60. Okay. 1 lakh, 2 lakh. Oh, up to 1 lakh, 2 lakhs. Okay. All factory sold and okay. 1 rupees charge extra இல்ல second floor on service center இருக்குது. Okay. Windows 11, MS Office, Excel, Word, PowerPoint, everything ready to use. ஸோ வணக்கம் மை டியர் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சீரீஸில் தாங்க இருக்கும். நம்ம ஊரில் எப்படி ரிச்சி ஸ்ட்ரீட்டோ அந்த மாதிரி இந்த ஊரில் வந்து எஸ்பி ரோடுன்னு சொல்கிறாங்க. எஸ்பி ரோடு அப்படின்னா என்னப்பான்னு கேட்டிங்கன்னா மொபைல், லேப்டாப்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்ட்ரீட்டில் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு 150 ஷாப்ஸ்க்கு மேலே இருக்குது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய்ட்டு உள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமிங் ஒரு கேமிங் பிசி பில் பண்ணுற ஒரு ஷாப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த ஷாப்பில் 10,000லேருந்தே பிசி பில் பண்ணி தராங்கன்னு கேட்டு தான் அந்த ஷாப்பை தேடி போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கேமிங் அப்படின்னு சொல்லப்படுற எஸ்பி ரோட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு கேமிங் சென்டர் தான். இது கேமிங் சென்டர்னு சொல்கிறதா இல்லை ஒரு கம்ப்யூட்டருக்கான ஒரு ஹப்னு சொல்கிறதான்னு தெரியல. எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் கேமிங் சீரீஸுமே இவங்க வந்து பில் பண்ணி தருவாங்க. என்ன மாதிரி நீங்கள் கேம் சீரிஸ் கேட்டாலும் அதோட சிபியூ பில் பண்ணி தரதில்ல இவங்க எக்ஸ்பர்ட்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி ரோட்லேருந்து என்ட்ரானோடனே ஒரு 200 மீட்டர்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸ்மார்ட் கேமிங் சென்டர்னா இந்த ஷாப்போட நேமே இருக்கும். வேற லெவலில் இருக்குது. இங்கே பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரைசான், அப்புறம் வந்து GeForce RTXன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு சிபியூ பில் பண்ணும், ஒரு கேமிங் சிபியூ பில் பண்ணுன்னா உங்களுக்கான ஷாப் தான் இது. மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மக்களே, இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்போட ஓனர் நம்ம கூட இருக்கார், மிஸ்டர் குணல் சார் நம்ம கூட இருக்காரு. ஸோ வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்க என்னென்ன மாதிரி பீசஸ் வந்து பில் பண்ணி தராங்க, கேமிங் சீரிஸில் என்னென்ன ரேஞ்சஸில் அவைலபிளாக இருக்குது, வந்தால் என்னென்ன ஆஃபர்ஸ் பண்ணி தருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், ஹலோ சார், வெல்கம் டு மை சேனல். So what is the location, sir? What is the exact location of this shop? Exact location SP Road, near just HP showroom. Okay. Opposite the first floor shop nu irukku. Okay. Smart gaming store. Okay. இப்போ நம்ம ஷாப்ல வந்து என்னென்ன மாதிரி திங்ஸ்லாம் நம்ம வச்சிருக்கோம் சார்? All computer items je. Okay. Laptop, desktop, like hard disk, SSD, RAM, XYZ item. Okay. A to Z you have everything. Sir, I have specially for gaming series, right? No, not for gaming. Okay. All multi-purpose. Okay. But my friends are looking for gaming series. They can visit. Yeah, gaming available is Ryzen irukku, Intel irukku processor, gaming editing all purpose support irukku. இப்போ நீங்க வந்து கேமிங் பிசியும் பில் பண்ணி தருவீங்களா? ஆமா. செகண்ட் ஃப்ளோர்ல சர்வீஸ் சென்டர் இருக்குது, ஆன் சர்வீஸ் சென்டர். எவரிதிங் ஃப்ரண்ட் அப் யூ செட் அப் அண்ட் கிவ் யூ. பில் பண்ணி தருவீங்களா? ஆமா. செகண்ட் ஃப்ளோர்ல சர்வீஸ் சென்டர் இருக்குது, ஆன் சர்வீஸ் சென்டர். எவரிதிங் ஃப்ரண்ட் அப் யூ செட் அப் அண்ட் கிவ் யூ. ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து 30,000 ல இருந்து 1 lakh 2 lakhs வரைக்கும் நீங்க வந்து அது கேமிங் கம்ப்யூட்டர் வேணுமா 30,000 ஜஸ்ட் நார்மல் ஹோம் யூஸ் தென் 10,000 rupees. 10,000 rupees. ஓகே. பாருங்க, நார்மல் சிஸ்டம் ரெடி பண்ணி தருவாங்க, CPU பில் பண்ணி தருவாங்க. இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா CPU கேசஸ். இந்த கேசஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பர்பஸ்லி வந்து அவங்க வந்து கேமிங் சீரிஸ்க்காக வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மக்களே, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கேமிங் சீரிஸ் இல்லாமல் வெறும் 10,000 rupeesக்கு சிஸ்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது வந்து நம்ம நார்மல் ஹவுஸ் ஹோல்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேமிங் சீரிஸ்ன்னு போயிட்டீங்கன்னா வித் அவங்க பில் பண்ணி தரது வந்து 30,000 பில் பண்ணி தராங்க. நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா 10,000லேருந்தே சிஸ்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. மக்களே, இவங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா இவங்ககிட்ட எல்லா டைப்ஸ் ஆஃப் மவுசஸுமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே கேமிங் மவுசஸ். அது இல்லாமல் சவுண்ட் பார்ஸ் அவைலபிளாக இருக்குது, கேமிங் சவுண்ட் பார்ஸ் அவைலபிளாக இருக்குது. வச்சிருக்கிறது கூலிங் பேடுன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் கூலிங் பேட், ட்விஸ்டர் கூலிங் பேட். சார், ஹவு மச் இட் வில் காஸ்ட்? 1000 rupees. கேமிங் கூலிங் பேட் 1000 rupees தான் சொல்கிறாங்க. ARGB லைட்டிங்கோட வருது, வேற லெவலில் இருக்குது பார்க்கவே. நான் அதை வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கேமிங் ஹெட்செட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கா, கேமிங் ஹெட்செட்ஸ்லாம் அவைலபிளாக வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பை விசிட். ஓகே மக்களே, இப்போ வந்து அவங்க வந்து ஒரு 30,000க்கு ஒரு கேமிங் சீரிஸ் வந்து எப்படி பில் பண்ணலாம், என்னென்ன மாதிரி சீரிஸ் அவங்க உள்ள போடுவாங்கன்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம் வாங்க. The Ryzen 5 processor bro. Okay. And B450 motherboard. Okay. MSI company. Okay. 8GB RAM, gaming RAM like 3200 with heatsink RAM bro. Okay. And 512GB SSD NVMe.
M.2 ATX RGB cabinet and 500 watts SMPS. Like future graphic card update பண்ணனும் 500 watts in future satisfied இருக்கு. Okay 450 இருக்கு but 500 okay. அப்புறமா keyboard mouse RGB full set வரும். And RGB fan already cabinet built in irukku, like cooler built in processor irukku, no need, but when vanna apparama you can later also buy. B450 motherboard 5000 varum, apparama Ryzen 5 5600G, okay, adu 10900 varum, 8GB RAM DDR4 with heatsink RAM gaming RAM 1500 varum, okay, 512GB SSD NVMe M.2 3000 varum, okay, RGB cabinet with 4 fan, okay, 2500 வரும். 2500 மட்டும் தானா? ஆமா. ஓகே. 4 fan with 2500. 500 watts gaming SMPS 1500 வரும். ஓகே. And RGB keyboard mouse 1000 rupees. Total tax paid 29900 வரும் with bill with tax, okay, with Windows 11. ஓ சூப்பர். ஒரு ஆக்சுவலா 30000 குள்ளேயே முடிச்சிட்டாரு மக்களே. 29900 கே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு கேமிங் செட்டப் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. With fitting with software. Total no 1 rupee extra charge. And all factory sealed, and okay, 1 rupee charge extra illa. Second floor on service center irukudi, okay, Windows 11 MS Office Excel Word PowerPoint everything ready to give it to you at this price. Super மக்களே, இந்த பிரைஸ்க்கு வந்து சீரியஸா இந்த ஆஃபர் யாராலையும் தர முடியாது. பாத்துக்கோங்க, நான் உங்க ஸ்கிரீன்ல நான் ஓபனா காட்டுறேன். 29900 க்கு இவங்க சொல்ற எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவை கிடையாது. எல்லாமே சர்வீஸோட சாஃப்ட்வேர்ஸோட போட்டு கொடுத்துருன்னு சொல்றாங்க. மறக்காம இந்த ஆப்ஷன் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வேற லெவல்ல ஒரு ஆப்ஷன் சார். அண்ட் மை பர்சனல் ரெக்வெஸ்ட், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்க ஷாப்புக்கு வந்தாங்கன்னா அதை டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி தர முடியுமா? Yes, give to you best price best quality give to you bro. Sure, thank you so much sir. Thank you. மக்களே, இப்போ அவங்க ஒரு கேம் ஒன்று விளையாண்டு காமிக்க போறாங்க. அவங்க பில்ட் பண்ண பிசில கவுண்டர் ஸ்ட்ரிங்க் அப்படின்னு ஒரு கேம் விளையாடுறாங்க. இங்க பாருங்க, அதோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் பாருங்க. எனக்கு லாகே தெரியல, உங்களுக்கு கேமரால எப்படி இருக்குன்னு தெரியல, பட் எனக்கு இங்க ஸ்ட்ரெயிட்டா பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு லாக் கூட இல்லை. இங்க பாருங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுதான் அந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன். ஹெச்பி ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். SP ரோட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த வீடியோ வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்கள லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.